Hi dudes, welcome back to my channel. This is MS Dazzling Media. Happy morning to everyone. நம்ம சேனலில் நம் வீட்டில் வளரும் செடியின் மருத்துவ குணம் அப்படின்ற டாப்பிக்கில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி அந்த செடிகளில் ஒன்றான கற்பூரவள்ளி இலையை குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா சில இலைகளை நான் பறித்து எடுத்துருக்கேன். வீட்டில் துளசி இருந்தால் துளசி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்க போகிறோம். மீடியமான சூட்டில் வச்சு இதை வதக்கணும். இது நல்லா வதங்கிச்சு பார்த்திங்களா? இது வதங்கிட்ட உடனே நம்ம உள்ளே இருக்கிற சாரை ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாம். இது மூலமாக சூப்பரான ஒரு கஷாயம் குழந்தைங்களுக்காக தயாராகிடும். நான் சில இலைகளை வச்சு கஷாயம் பண்ணதுனால கம்மியாக வருது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இலைகளை வச்சு பண்ணிக்கலாம். இதை குழந்தைங்களோட வயசுக்கு ஏற்ப நம்ம கொடுக்கணும். ஒரு முடியோ இல்லை 2 முடியோ கொடுக்கலாம், இல்லை அரை டம்ளர் அளவுக்கு கொடுக்கலாம். இது சின்ன பசங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் எடுத்துக்கலாம்.